ரியாத் விமான நிலையம் ஸ்மார்ட் ஆனது. அதிகாரிகள் உதவியின்றி பயண நடைமுறைகள் அமுல். சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத்திலுள்ள கிங் காலித் சர்வதேச விமான நிலையத்தில் ஸ்மார்ட் கேட்களின் செயல்பாடுகள் துவங்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக விமான பயணம் செய்பவர்கள் விமான நிலையத்தில் அதிகாரிகளின் உதவியின்றி பயோமெட்ரிக் முறையை பயன்படுத்தி தாங்களாகவே விமான நிலைய நடைமுறைகளை முடித்துக் கொள்ள முடியும். ரியாத்தில் உள்ள கிங் காலித் விமான நிலையத்தின் டெர்மினல்கள் 3 மற்றும் 4 ஆகியவற்றில் இந்த நடைமுறை செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த டெர்மினல்கள் வழியாக செல்பவர்கள் முதலாவதாக தங்களது பாஸ்போர்ட்டை அவர்களாகவே ஸ்கேன் செய்து கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து கைரேகையையும் பதிவு செய்ய வேண்டும். இந்த 2 செயல்களும் நிறைவடைந்தவுடன் அவர்களுக்கு ஸ்மார்ட் கேட் வசதிகள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த நடைமுறைகளின் மூலம் விமான பயணிகள் நேரங்களை வீணாக்காமல் விரைவாக அவர்களது பயண நடைமுறைகளை முடித்துக் கொள்ள முடியும் என பாஸ்போர்ட் டைரக்டர் ஜெனரல் சுலைமான் அல்ஹையா தெரிவித்தார். ஸ்மார்ட் கேட்களின் பயன்பாடுகள் சவுதி குடிமக்கள், வெளிநாட்டு தொழிலாளிகள், விசிட்டிங் விசாவில் வந்தவர்கள் உட்பட அனைவருக்கும் பயன்படுத்த முடியும். இதன் காரணமாக டிஜிட்டல் சேவைகளின் பயன்பாட்டை அதிகரிக்கவும், ஒருங்கிணைக்கவும், பயண நடைமுறைகளை மேம்படுத்தவும் முடியும். விரைவில் ஜித்தா மற்றும் தமாம் விமான நிலையங்களிலும் ஸ்மார்ட் கேட் வசதிகள் நடைமுறைக்கு வர இருக்கிறது எனவும் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சவுதி தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.